Hi friends, welcome to Pavithran blog. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காய்கறிகளை ரொம்ப நாள் கெடாமல் அழுகி போகாமல் ஃப்ரிட்ஜில் எப்படி நீட்டாக ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போது ஒரு 5 கவர் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா துணி கவர் மாதிரியே தான் இருக்கும். 3 ரூபாய் இந்த கவரு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சை பழத்தை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதை வந்து ஸ்டீல் டப்பாவில் அப்படியே கூட நம்ம எலுமிச்சை பழத்தை ஸ்டோர் பண்ணலாம். ஸ்டீல் டப்பாவில் ஸ்டோர் பண்ணால் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கெடாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வாங்கி ஃபுல்லாக ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா சுற்றிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம் எல்லா எலுமிச்சை பழத்தையும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சுற்றி நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அழுகி போகாமல் இருக்கும். ரொம்ப நாள் வரும் எலுமிச்சை பழமும். அவ்வளோதான், எல்லாத்தையும் வச்சுருக்கோம் டிஷ்யூ பேப்பரால். இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரும் எலுமிச்சம்பழம். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதா பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து அப்படியே எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா மேலே இருக்க காம்பு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம் பச்சை மிளகாவை. ஏன்னா ஃபஸ்ட்டு காம்பு பகுதி தான் அழுக ஆரம்பிக்கும். அதனால் காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறோமோ அந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுக்கோங்க. எல்லா பச்சை மிளகாவும் இப்போ நம்ம உள்ளே போட்டுக்கலாம். எனக்கு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய இருந்தது. அதனால் இன்னொரு டப்பாலையும் அதே மாதிரி அடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ மேலே பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்னொரு டிஷ்யூ பேப்பரை வச்சுக்கலாம். இன்னொரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடிடணும், க்ளோஸ் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த டப்பாலையும் மேலே டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி வைங்க. இங்கே பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வச்சுன்னா ரொம்ப நாள் பச்சை மிளகா அழுகாமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா முள்ளங்கியும் கேரட்டும் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நான் கேரட்டில் பார்த்திங்கன்னா மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அடிப்பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் அழுகி போகிறது அந்த பகுதி மட்டும்தான். மேல் பகுதியும் அடிப்பகுதியும் அதே மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. மேல் பாகத்தை நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், மேலேயும் அடியிலையும். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா ஸ்டோர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு கவர் வாங்கியிருந்தேன் இல்லையா, 3 ரூபா தான் அந்த கவர். ஹோல்சேல் ரேட்டுக்கு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். 1 கிலோ வந்து 150 என்னமோ தான். நான் தனித்தனியாக ஒரு கவர் மட்டும் 3 ரூபான்னு வாங்கியிருக்கேன். இது பிளாஸ்டிக் கவர் கிடையாது, ஒரு மாதிரி துணி கவர் மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துணி பை இருந்துச்சுன்னா வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரும் அந்த காய்கறிகள்லாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிறேன். முள்ளங்கியும் கேரட்டும் தனியாக ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ நல்லா இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெஜிடபிள் பேஸ்கெட் தனியாக கிடச்சிதுன்னா கூட நீங்கள் அந்த மாதிரி கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நான் ரோல் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் வச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் தனியாக எடுத்துருக்கேன். வெண்டைக்காய் தனியாகவும் அவரைக்காய் தனியாகவும் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஒன்றா வைக்கல, நீங்கள் ஒன்றா கூட நீங்கள் வச்சுக்கலாம் உங்களுக்கு பேஸ்கெட். ஏன்னா அந்த கவர் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கவர் தான், இருந்தாலும் நான் தனித்தனியாக தான் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். கவர் நிறைய இருக்கிறதுனால ரோல் பண்ணியாச்சு. இதே மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பாக்ஸ் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மாதிரி வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப நாளே உங்களுக்கு காய்கறி வந்து அவ்வளோ சீக்கிரம் கெடவே மாட்டுது. உள்ளே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. வாங்கிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் இருக்குது. 1 வீக்கு மேலேயே இது வருது இந்த காய்கறிகள்லாம். இப்போ வெண்டைக்காவையும் அதே மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் காய்கறியெல்லாம் கெடாது.
இது அவ்வளோ சூப்பரான இந்த கவரு. ஒரு மாதிரி துணி கவர் மாதிரி தான் இருக்கும், லைட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இது மூணுத்தையுமே நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும் இந்த மாதிரி வைக்கும்போது. அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளரி பிஞ்சு தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். நான் பார்த்திங்கன்னா வெள்ளரி பிஞ்சிலையுமே மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஏன்னா ஸ்டார்டிங்கில் எப்போவுமே பார்த்திங்கன்னா மேல் பகுதியிலையும் அடிப்பகுதியிலும் வந்து அழுக ஆரம்பிக்கும். அதனால தான் மேல் பகுதி அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதையும் அதே மாதிரி நான் அந்த துணி பையிலே நான் வந்து போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த மாதிரி பை இருந்தால் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெஜிடபிள் பேஸ்கெட் தனியாக கேட்டால் அது கொஞ்சம் ரேட்டாக இருக்கும். இதுனா ஒரு கவர் பார்த்திங்கன்னா ₹3 இந்த ரேட்டு தான் வரும். அதனால் இதே இந்த மாதிரி கவர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த துணிப்பை மாதிரி இருந்துச்சுன்னா கூட இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாள் வருது. இதுக்கு பாக்ஸ் இல்லை, நான் அப்படியே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ கொத்தமல்லி வாங்கியிருக்கோம். அது எப்படி ஸ்டோர் பண்ணுறது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொத்தமல்லியில் இருக்க அந்த வேர் பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தண்டு பகுதியை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போது தண்டு பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதை பார்த்திங்கன்னா டக்குன்னு அதோட வைக்கும் போது தண்டு பகுதியில் அழுக ஆரம்பிச்சிடும், மீதி எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் தண்டு பகுதியை கட் பண்ணி தனியாக அடிச்சிக்கலாம். தண்டு பகுதியெலாம் பார்த்திங்கன்னா ரசத்துக்கு போகிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பக்கத்தில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுகுன மாதிரி இருக்கிற அந்த கொத்தமல்லி மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் ஓரமாக வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்டு பகுதியும் அந்த ஓரமாக இருக்கிற அந்த கொத்தமல்லியும் அழுகுன மாதிரி இருக்கிற கொத்தமல்லியும் ஒன்றா ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்ல கொத்தமல்லியை தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ரொம்ப நாள் வரும். நான் ஒரு பாக்ஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் எதில் வேணால் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் பார்த்திங்கன்னா அடியில் இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு இந்த அடிப்பகுதி பார்த்திங்கன்னா கீழே வர மாதிரியும் அந்த இலை பகுதி மேலே வர மாதிரியும் வைங்க. பார்த்திங்கன்னா அந்த தண்டு பகுதி மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து கீழே வர மாதிரியும் இலை பகுதி மேலே வர மாதிரியும் வச்சுக்கோங்க. ஒன்று லைட்டாக அழுகுன மாதிரி இருந்தால் அதனால் அதை எடுத்துட்டேன். அப்படியே லைட்டாக மடக்கி விட்டுட்டு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டுக்கோங்க. மேலே டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க இது எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்குறேன். அதே மாதிரி நம்ம அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம் இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கும். இப்போ அந்த தண்டு பகுதியும் அந்த லைட்டாக இருக்கிறப்ப அந்த கொத்தமல்லியையும் அதை நம்ம எடுத்து மேலோட்ட வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஏதாச்சும் குழம்புக்கோ இல்லை ரசத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம் இதை. ஏன்னா இது உடனே சீக்கிரம் இதுவாகிடும். மேலேயே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எப்படி ஸ்டோர் பண்ணி தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துருக்கேன். அடியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு அடியில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாம். நம்ம டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை உருவனதை லைட்டாக வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப இல்லை, லைட்டாக அப்படியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ மேலே ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், அடியில் டிஷ்யூ பேப்பர், மேலே டிஷ்யூ பேப்பரு, நடுவில் அந்த கருவேப்பிலை போட்டிருக்கோம். ரொம்ப நாள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் லைனாக ஒரு பாக்ஸில். ஃபஸ்ட்டு பாக்ஸில் புதினாவும் கருவேப்பிலை அப்புறம் இதில் 2 இதுலேயும் பச்சை மிளகா வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா கொத்தமல்லிலாம் வச்சுருக்கேன். இந்த பாஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா நெய், சோயா சாஸு, அப்புறம் இதில் சாக்லேட்லாம் வச்சுருக்கேன்.
சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா வெத்தலை கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் அதில் பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் பாக்ஸில் இஞ்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா அடியில் அத்திப்பழம் இருக்குது. அத்திப்பழம் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கணும், அதனால் மேலே டிஷ்யூ பேப்பர் வச்சு கவர் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த எல்லோ கலரில் அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா வச்சோம் இல்லையா அது. அடுத்தது மேலே பார்த்திங்கன்னா பேஸ்கெட்லாம் தனியாக இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா நான் அப்படியே கவரோட இந்த கவர் பண்ணியே வச்சுட்டேன் சுற்றிட்டு. இது மாதிரி நான் அப்படியே தான் வச்சேன், பாக்ஸ் பண்ணாமே. அப்படி இருந்தும் ரொம்ப நாள் வந்துச்சு எனக்கு. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பாக்ஸில் போட்டு கூட வச்சுக்கலாம். இப்படியே வச்சாலும் ரொம்ப நாள் தான் வருது. நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை பவித்ரன் vlog சேனல். தேங்க்யூ.